வணக்கம். யூடியூப் உலக தமிழ் அறிஞர்கள் அனைவரையும் எனது சேபி சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த ஜியோ போனை வீட்டில் எனது தெருவில் ஃபோன் வேலை செய்யவில்லை, டவர் கிடைக்கவில்லை என்று எங்கள் ஊர் மதுரை உள்ளாபுரம் சர்வீஸ் சென்டரிலும் கேட்டு பார்த்தேன். அதற்கு அவர்கள் 350 ரூபா வரும், அல்லது நீங்கள் புதுசாக வாங்க வேண்டியதானே, ஃபோனை ரிப்பேர் பார்த்தாலும் கேரண்டி கொடுக்க முடியாது, அடிக்கடி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம தெருவில் உள்ள கடையிலையும் கேட்டு பார்த்தேன், 150 ரூபா ஆகுங்கிறாங்க. அப்புறம் தமிழ்நாடு உள்ள கடையிலையும் கேட்டு பார்த்தேன், சில நேரம் டவர் சரியில்லாமல் இருக்கும், இதனால் சரியாயிடும் அப்படிங்கிறாங்க. அதை நம்மளால் வச்சுருந்து 20 தடவை அலைஞ்சு பார்த்து கடைசியில் வேறு ஜியோ ஃபோனே வாங்கிட்டேன். என்கிட்ட ஜியோவே 4 சிம் இருக்குது. மோடத்தில் ஒன்று, டச்சு ஃபோனில் ஒன்று, என் ஒய்ஃபுக்கு ஒன்று, மகனுக்கு ஒன்று, இப்படி. அதனால் இந்த மாதிரி இது ஒரு சின்ன ரிப்பேரை விட கம்மியாக இருக்கனால யாரும் சரியாக ரிப்பேர் பார்த்து தர மாட்டேங்கிறாங்க. அதனால் யூடியூப் சேனலில் மக்கள் கொரோனா காலத்தில் சும்மா இருக்கும்போது அதிகமாக பாருங்கள், பழுது பார்க்கும் முறை, சின்ன ரிப்பேர்களை நீங்களே பார்த்துக்கலாம். நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, இது ஏரோப்ளேன் மாடலில் போட்டு ரீஸ்டார்ட் போட்டு பார்த்தேன், சரியாக போச்சு, டவர் உள்ளே கிடச்சிருச்சு. ஒரு 2 செகண்டில் சரி செய்கிறத யாருமே செஞ்சு கொடுக்கல. ஒரு 5 கடையில் அலைஞ்சது தான் மிச்சம், 2 மாதம் வேஸ்ட் பண்ணது தான் மிச்சம். அதனால் யூடியூப்பில் சர்வீஸ் செய்கிற முறை, சின்ன ரிப்பேர்களை நம்மளே தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குன்னு அறிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த சேனலில் அடுத்த எபிசோட் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.